வணக்கம் டிஇடி நேர்களே, என்னுடைய பேர் சஹானா ரத்னேஸ்வரன். டுடே வி ஹாவ் அ வெரி ஸ்பெஷல் இன்டர்வியூ. ஷீ இஸ் அ ஸ்பெஷல் கெஸ்ட் ஹூ ஹஸ் ட்ராவல்ட் ஆல் த வே ஃப்ரம் சென்னை, இந்தியா. ஷீ இஸ் நன் அதர் தேன் த டாட்டர் ஆஃப் அடையார் கே லக்ஷ்மணன். ஹீ இஸ் எ வெல் நோன் பரதநாட்டிய எக்ஸ்போனன்ட் அண்ட் குரு டு மெனி மெனி ஸ்டூடெண்ட்ஸ் அரவுண்ட் த வேர்ல்ட். So today I present Srimathi Induvadana Balan. Namaskaram. We have here today another guest, a Bharatanatyam teacher in Toronto, Srimathi Kirupanidhi Ratneswaran. She has invited Induvaka and is hosting her. Namaskar. Can you let us know about your artistic journey and about your guru, Padmashri Adiyar K. Lakshmanan? My artistic journey is like, na vandu enoda kudumbame vandu art kudumbathula pirandhathu oru periya bhagyama na nenikiren. Ennudaiya appa, ennudaiya perippa, ennudaiya atta, ennudaiya chittappa, mattum innoru chittappa, ellarume vandu artist family, artist dhaan. ஸோ அந்த ஃபேமிலியிலே இருக்கிறதே ஒரு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். இப்போ டெய்லி பிறந்ததுலேருந்து சங்கீதம், பாட்டு அதை கேட்டுட்டே இருக்கேன் நான். அதனால் வந்து எனக்கு ஒரு இட் இஸ் அ வெரி குட் என்வாயர்மெண்ட் சொல்லுவேன் நான். நான் ரொம்ப நல்ல ஒரு என்வாயர்மெண்ட்டில் வளர்ந்துருக்கேன். ரொம்ப ரிச் என்வாயர்மெண்ட், ஐ கேன் சே தட். எப்போவுமே நல்லதே கேட்டு இது பண்ணதுனால எனக்கு பாட்டு டான்ஸ் வந்து இட்ஸ் ஆல்வேஸ் தேர் இன் மை ஹவுஸ். ஸோ I'm very honored and privileged to be born in such a wonderful family. My journey begins, as I told you from the beginning, like all are artists, and I also grew up as a artist. But I was more serious when I got married and I moved from out of India. So that is the time that I thought, okay, I have to, you know, take up art as a serious. Adhuvarikum I was like a child, like normal child mar da ellaru veetliyum irukra andha velaiyattu thanam andha vayasula irukra velaiyattu thanam ella age liyum I have come up like that. I got more serious after I got married and I moved out of India. Okay, so after you moved out, I heard when you decided to pursue Bharatanatyam very seriously, can you let us know about some key performances and how your father reacted to you wanting to pursue dance as a career? Yeah, first he didn't believe actually. And I said, I want to perform. Oh, Hindu, you want to perform? Okay, he didn't even trust me because I was always very playful in the class. I was not very serious in my childhood. I was a normal, it's a normal child, everyone does that. And he didn't think that I was serious, but as then I told, no, I'm practicing this particular items and I want to do a performance in Kalakshetra. That was my first performance, and we did a tribute to Madhuri N. Krishnan because he passed away. He was a very well wisher for our family, so I cannot forget that moment. And I started with my actual dancing performance in Kalakshetra. My first performance was in Kalakshetra, and we did a tribute for Madhuri N. Krishnan. With that I started, and he was actually very surprised that I was into serious. Then he started, you know, giving, like, career wise he started helping me how to go about the art and the dance and everything. So if not dance, then what profession would you have chosen? I would have become a school teacher because my mom is a school teacher, and I could have taken her as a inspiration. I mean it's again teaching. So it's very similar, teaching dance or teaching in school. Yes, but in school. Definitely teaching. Yes, sure. Yes. So as an artist, Indiala perform pandrathukum valinaatla perform pandrathukum, what do you do differently, and are the audiences, do they react differently to your performance?
In India and in international places, I perform the same thing what I usually do. But some, especially for the international people, I prefer to do more, for non-Indians, especially non-Indian people, I prefer to do more Abhinayam pieces, which has more storyline in it, and they might get some interest. I mean, they might know the story, narrate the story, and they feel a little, I think, a little interesting to watch that kind of performances, especially some Abhinayam pieces. So, here you've stayed in Toronto a couple of weeks. What is your impression of the Toronto arts? Toronto is a very good place, and a lot of the Tamil culture is very good actually here, I can see. And people speak Tamil. அது வந்து ரொம்ப நல்ல விஷயம். அது தர நல்ல டான்ஸ் டீச்சர்ஸ் வந்து இங்கே நல்ல எஸ்டாப்ளிஷ் பண்ணி அவங்க வந்து என்கரேஜ் பண்ணி இந்த ஆர்ட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணி அதை இவ்வளோ தூரம் வந்து பெரிய லெவலுக்கு கொண்டு போய் லைக் கிருபாநிதி ஆண்டி வந்து அவங்களாம் அந்த காலத்தில் எங்கள் அப்பா கிட்டே படித்தவங்க. ஆனால் அவங்கள மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இங்கே ஒரு புது இடத்துல வந்து வாழ்ந்து அதை ஒரு பெரிய இதுவாக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறதுன்றது ஈஸி கிடையாது. இந்தியாவில் பண்ணுறது அது வேறு, ஏன்னா இந்தியாவில் அந்த ஆர்ட் இருந்துகிட்டே இருக்குது, அது வேறு. பட் இங்கே ஒரு வெளிநாட்டில் வந்து இவ்வளோ தூரம் இந்த வெதர் வேறு, இந்த வெதரோடைய ஒத்து போய் அது வேறு வந்து ஐ கேன் ஹாவ் டு மென்ஷன் தட் இந்த குழந்தைங்களெல்லாம் அழகாக ட்ரெயின் பண்ணி அவங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட்டை கொடுத்து அந்த அடுத்த ஜென்ரேஷனுக்கு இந்த ஆர்ட்டை வந்து கொண்டு போய் ரீச் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ பெரிய சக்ஸஸ், அது ஆக்சுவலாக ஒரு பெரிய சக்ஸஸ்ஸு. நான் அவங்களுக்கு பெரிய நமஸ்காரத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது எங்களுக்கெல்லாம் வந்து இந்தியாவிலேருந்து இந்த ஒரு ஆர்ட்டு. பரதநாட்டியன்றது பழைய ஆர்ட், பழைய கல்ச்சர். ஸோ இங்கே வந்து இவ்வளோ தூரம் பண்ணுறது வந்து பெரிய லெவலில் கொண்டு போயிருக்காங்க. அண்ட் இங்கே வந்து நாட்டியம் வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஐவ் சீன் த டான்சர்ஸ் இன் டொராண்டோ, தேர் டூயிங் வெரி குட். ஸோ ஐவ் சீன் த பெஸ்ட் ஹியர். So I also experience it by watching the dances. So you claim that the Bharatanatyam is the best in Toronto. Yeah, it's Nichiyama, good. Nichiyama. So amma, as the director of Laya Baba Dance Academy, neengalum than 20 varshama dance padipikkeenga Toronto la. So how has Bharatanatyam evolved? Adinda valarchi in the fusion dance in the Bharatanatyam அரங்கேற்றங்கள், அதை பற்றி நீங்கள் உங்களோட ஜேர்னியை பற்றி நீங்கள் சொல்லுங்கள். நல்ல ஒரு கேள்வி தான். 20 வருஷமாக கனடாவில் சேவை செய்து கொண்டிருக்கிறேன். அதை விட ஒரு 35 வருடங்களாக நான் இந்த கலை சேவையில் இருந்து கொண்டு வருகிறேன். கூடுதலாக நல்ல மாணவர்கள் கிடைத்தால் நல்ல ஆசிரியர்கள் வருகிறார்கள் என்று நான் சொல்லுவேன். நல்ல ஆசிரியர்கள் கிடைத்தால் நல்ல மாணவர்கள் வருகிறார்கள். முதலில் என்னுடைய குருவுக்கு தான் நான் நன்றி சொல்ல வேண்டும், அடையார் கே லக்ஷ்மணன் அவர்களுக்கு. அவர்கள் பல முறை இங்கே வந்திருந்து என்னுடைய பாடசாலைக்கு நிறைய உதவிகள் செய்து மாணவர்களை நல்லபடியாக ஆக்கியிருந்தார். பொதுவாக இங்கே உள்ள பேரண்ட்ஸ், இங்கே உள்ள பெற்றோர் வந்து தங்களுடைய பிள்ளைகளை முழுக்க முழுக்க தமிழ் கலை கலாச்சாரங்களில் ஈடுபடுத்த வேண்டும் என்று அவர்கள் நினைப்பதும் அவர்கள் முயற்சி செய்வதும் அவர்கள் செய்து கொண்டிருப்பதும் ஒரு பெரிய பாராட்டுக்குரிய விஷயம். அதை விட பிள்ளைகள் நல்ல வடிவாக ப்ராக்டிஸ் பண்ணி முழுக்க முழுக்க நிகழ்ச்சிகள் செய்ய வேணும் என்று இருக்கிறது, அது ஒரு சாரார். சொல்லப்போனால் எல்லாமே நல்லபடியாக நடந்து கொண்டிருக்கிறது. நல்லாக கற்கிறார்கள், நல்லாக பயிற்சிகள் நடக்கின்றது, நல்ல முன்னேற்றமாக அரங்கேற்றங்கள் நடக்கின்றது, எல்லாம் நல்லபடியாக ஓடிக்கொண்டு இருந்தாலும் என்னுடைய அனுபவத்தின்படி நான் சொல்கிறேன், இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் குறைந்து கொண்டு வருகிற மாதிரி தெரிகிறது. ஏனென்று சொன்னால் எங்களுடைய கலை வளர்ச்சிக்கு தேவையான பண உதவிகள் வந்து சற்று கஷ்டமாக இருக்கிறது என்று நான் நினைக்கின்றேன். ஒவ்வொரு நிகழ்ச்சிகளும் வந்து ஆசிரியர்மார் சரியாக கஷ்டப்பட்டு அதை கொடுக்க வேண்டி இருக்கின்றது. நிகழ்ச்சிகள் ஒவ்வொன்றுமே அவர்கள் தயாரித்து கொடுத்தாலும் அவர்களுக்கு எந்த பண உதவிகளும் வராது. ஒரு கவர்மெண்ட் நிதி கிடைக்கிற மாதிரியும் இல்லை. ப்ரோக்ராம் செய்கிறவர்களும் ஒரு நிதியை கொடுக்கறதாக இல்லை. ஒவ்வொரு பேரண்ட்ஸும் தாங்கள் கஷ்டப்பட்டு பணத்தை கொடுக்கிறார்கள், பிள்ளைகளுக்காக செலவழிக்கிறார்கள்.
செலவழிக்கிற பேரண்ட்ஸுக்கு இருக்கிற பிள்ளைகள் சந்தோஷம் அடைகிறார்கள், செலவழிக்காத பேரண்ட்ஸுக்கு இருக்கிற பிள்ளைகள் மனவருத்தப்படுகிறார்கள் எவ்வளவோ பேர். ஆனால் அது வெளியில் காட்டிக்கொள்ளாத பிள்ளைகள் கன பேர் இருக்கினம், வெளியில் காட்டிக்கொள்ளாத பெற்றோர்கள் கன பேர் இருக்கினம், அவர்களால் போட்டி போட முடியவில்லை இந்த அரங்கேற்றங்களை செய்வதற்கு. பாட்டுக்காரர்களும் வயலினும் மிருதங்கமும் கொஞ்சம் கலைஞர்கள் ஒத்து வந்தால் இன்னும் நல்லம், இன்னும் நிறைய நிறைய எங்களுடைய மாணவர்கள் உருவாகுவார்கள் என்று நான் நினைக்கின்றேன். உங்களுக்கு சில வழியில் இந்த பிரச்சனைகள் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் ஒவ்வொரு நடன ஆசிரியைக்கும் தெரியும், நாங்கள் இதை சேவையாகவும் உயிர் மூச்சாகவும் செய்து கொண்டிருக்கின்றோம். எந்த ஒரு பண இதுக்கற்காகவும் நாங்கள் செய்யவில்லை. எங்களுடைய நாட்டிலிருந்து கொண்டு வந்த அந்த கலையை நாங்கள் எங்களுடன் வைத்திருக்க வேணும் என்பதற்காக ஒவ்வொரு கலைஞர் ஒவ்வொரு நடன ஆசிரியையும் இங்கே நல்ல பாடுபட்டு கொண்டிருக்கணும் என்று தான் நான் சொல்லுவேன். இங்கே இப்பொழுது மண்டபங்கள் கிடைக்காம கணக்க பேங்குட் ஹோல்களில் டான்ஸ்கள் நடக்கிறதும் எங்களுக்கு கொஞ்சம் விழுக்காடு மாதிரி எங்களுக்கு தெரிகிறது. ஆனாலும் நல்ல மேடையில் நடப்பதுபடியால் அது பரவாயில்லை. அதை விட இசைக்கலாம் என்ற மண்டபத்தை கட்டி கொடுத்துருக்கிறது கலைஞர்களுக்கு, அது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். கூடுதலாக நல்ல இடங்களில் இந்த நடனக்கலையை நடத்தி மேலும் மேலும் சிறப்பாக வச்சிருக்க வேண்டும் இந்த ஆசிரியர்கள் என்று தான் நான் நினைக்கின்றேன். அவர்கள் வைத்திருப்பார்கள் நிச்சயமாக. ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி கொஞ்சம் ஐ திங்க் எங்களோட கம்யூனிட்டி சேர்ந்து வந்து கொஞ்சம் ஃபண்ட் பண்ணினா டெஃபினெட்லி ஆர்டிஸ்ட்டுக்கு ஹெல்ப்பாக இருக்கும், ரெண்டாக இந்த கலை வளரும். இன்னும் ஆர்டிஸ்ட்டுக்கு பேமெண்ட் வந்தால் தே கேன் ஆஃப்கோர்ஸ் மேக் அ லிவிங், ரைட்? எந்த நேரமுமே ஃப்ரீயாக பெர்ஃபார்ம் பண்ணுறதும் கஷ்டம். அண்ட் ஐ ஹோப் த யங் கம் அப் அண்ட் கம்மிங் ஆர்டிஸ்ட் அண்ட் டான்ஸ் டீச்சர்ஸ் அண்ட் ஆர்ட்ஸ் ஒர்க்கர்ஸ், ஐ ஹோப் யூ ஆர் ஆல் ஐ வில் என்கரேஜ் யூ டு அப்ளை for funding. We have the Ontario Arts Council, Toronto Arts Council, Canada Council for the Arts, Canadian Heritage, and there's many, many funding resources. Yes, sometimes apply panina kadaikadu, but keep applying. Try and try again. Sometimes grant varum. So I definitely want to tell the viewers about this. We will go for a short commercial break and be right back. Welcome back, TET viewers. Can you tell me about Guru Bhakti? Yes, definitely. I take my father as an example. Enga appaoda Guru Bhakti da na vandu innum I still admire and also tell the students ippa irukra kuzhandhaigalukku Guru Bhakti sollanum appadina appava da appa pathi da na eppome class la pesuven. அவர் வந்து ரொம்ப அவர் கிளாஸ் எடுத்தால் அவர் எப்போவுமே ருக்மிணி தேவியை பற்றி அவங்க குருவை பற்றி சொல்லாமல் இருக்கவே மாட்டார். ஒரு நிமிஷம் கூட ஒரு வார்த்தைக்கு வார்த்தை எவ்ரி லைன் அவங்களோட அதுலேருந்தே வந்து நான் தெரிஞ்சுப்பேன் எவ்வளோ குரு பக்தி இருக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் வென் ருக்மிணி தேவி அவங்க பாஸ் வென் ஷி பாஸ்ட் அவே, அதுக்கப்புறம் வென் ஐ ஸ்டார்டட் மை டான்சிங் கெரியர், அப்போ எங்கள் அப்பா என்ன சொல்வார்னா, நான் வந்து எங்கள் குருவுக்கு எப்போவுமே வந்து ஒரு டெடிக்கேட் பண்ணணுன்னா நீ எப்போவுமே என்னுடைய கோரியோகிராஃபி பண்ணுறதை தவிர ஒன்று ரெண்டு அட்லீஸ்ட் ருக்மிணி தேவியோட கோரியோகிராஃபி வந்து கண்டிப்பாக வந்து உன்னோட ப்ரோக்ராமில் பண்ணணும் அப்படின்றது அவரோட பர்சனல் ஒரு இது ஒப்பீனியன் அவர் சொல்லியிருக்காரு. அதையும் நான் இன்ன வரைக்கும் நான் கடைப்பிடிச்சுட்டுருக்கேன். ஸோ ஏதாவது ஒன்று ரெண்டு நான் வந்து அப்பா கிட்ட கற்றுண்ட ருக்மிணி தேவியோடைய கோரியோகிராஃபியை கண்டிப்பாக நான் வந்து என்னோடய ப்ரோக்ராமில் நான் செய்வேன், இன்னும் கூட பண்ணிட்டுருக்கேன். ஸோ இன் சென்னை இந்தியா நீங்கள் தான் நீ பரத சூடாமணி ஃபைன் ஆர்ட்ஸ் அகாடமி ரன் பண்ணுறீங்க? ஆமாம், அப்பாவுடைய ஸ்கூலில் நான் தொடர்ந்து நடத்தின்னு வரேன். ஸோ இஃப் தேர் இஸ் எனி ஒன் அவுட் தேர் ஹூ வுட் லவ் டு பர்சூ பரதநாட்டியம் அண்ட் ரிசீவ் அட்வான்ஸ் ட்ரெயினிங், ஐ வில் அட்வைஸ் யூ டு மீட் அப் வித் இந்துவாக்கா இன் சென்னை இந்தியா. தேங்க்யூ வெரி மச், மோஸ்ட் வெல்கம். Can you tell us about the performance on Friday night? April 20th, this Friday, Isaikala Mandra Hall, program nadakka irukkudu. Adiyar ke Lakshman sir and daughter Indu akka vandirukra. So avoda nangalum engalude pilligalum serndhaan indha program nadakka irukkirathu. Ennudan Lakshman sir and padicha matter students, avigal teachers,
அவர்களும் அவர்கள் மாணவர்களும் சேர்ந்து இந்த ப்ரோக்ராம் சேர இருக்கிறார்கள். நானும் நிரோதினி பரராஜ சிங்கம் அவர்கள், பிரபலமான நடன ஆசிரியர், அடுத்தது பத்மினி ஆனந்த் ஆசிரியை, பிரபலமான நடன ஆசிரியை, அடுத்த பிரபலமான நடன ஆசிரியை ரஜினி சக்திரூபன் அவர்கள், நாங்கள் நான்கு பேரும் சேர்ந்து தான் இந்த நிகழ்ச்சியை செய்ய இருக்கின்றோம். வருகின்ற வெள்ளிக்கிழமை 20ஆம் தேதி மாலை 7 மணிக்கு இசைக்கலாம் என்ற ஹோலில் நடக்க இருக்கின்றது. அனுமதிச்சுட்டு $10 இருக்கும். நீங்கள் அதை கொடுத்து வந்து பார்த்து இந்த நிகழ்ச்சியை இன்னும் சிறப்பாக்க வேண்டும் என்று நான் வேண்டிக்கொள்கிறேன். You can purchase your tickets for $10 at the door at Tamil Isai Kalamandram this Friday, April 20th, 2018. The show starts at 7 and it will probably finish by 9 o'clock. So I hope you can all make it. And thank you for watching this interview, TET viewers. Namaskaram.